Hello guys, இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு ட்ரோனை வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா P12 ட்ரோன். ஸோ இந்த ட்ரோன் வந்து எப்படி இருக்குது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே guys, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த ட்ரோனை தான் நம்ம வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ட்ரோன் வந்து எப்படி இருக்குது, இதோட பவர் எப்படி இருக்குது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா அப்டிக்கல் அவாய்டன்ஸோட இந்த ட்ரோன் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியோட, அது மட்டும் இல்லாமல் அப்டிக்கல் அவாய்டன்ஸ் இருக்கனால உங்களுக்கு வந்து எதுலேயுமே போயிட்டு ஹிட் ஆகாமல் நல்லா ஃப்ளை ஆகும். ஸோ இந்த ட்ரோன் வந்து எப்படி இருக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. காய்ஸ், இப்போ வந்து நம்ம ட்ரோனை வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம். ஸோ ட்ரோனுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது எல்லாமே பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லதாக ஒரு கேசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு ஒரு பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்ம தலைகீழ ஓப்பன் பண்ணிட்டோம். ஓகே காய்ஸ், வாவ். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து செம்மையாக இருக்குது. ஓகே, ஸோ ட்ரோனோட கேமரா, ப்ரொப்பலர்ஸ், கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது காய்ஸ். ஸோ ட்ரோன் பாருங்கள், பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த ப்ரொப்பலர்லாம் பார்த்தீங்கன்னா டிப்பில் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொட்டேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ நான் ரொட்டேட் பண்ணி சும்மா காமிக்கிறேன். ஸோ ரொட்டேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் வந்து ஒரு மாதிரி வைப்ரண்ட்டாக செம்மையாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஒரு சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டிக்கல் அவாய்டன்ஸ் சென்சார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஐஆர் சென்சார் தான். ஸோ ஒரு ஐஆர் சென்சாரை வந்து யூஸ் பண்ணி இது வந்து ஒரு அப்டிக்கல் சென்சாராக வந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த சைட்லையாச்சும் அப்டிக்கல்ஸ் இருந்துச்சுன்னா அது வந்து அதில் ஹிட் ஆகாமல் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு ஃப்ளைட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகே காய்ஸ், இப்போது இதில் வந்து நம்ம ஆன் பண்ணி செக் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இதில் எத்தனை கேமரா இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் கேமரா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் மேனுவல் மோடு தான், நம்ம வந்து இதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா இருக்குது. ஸோ 2 கேமரா இருக்குது. இதில் பேட்ரிஸ் பார்த்தீங்கன்னா 2 பேட்ரிஸ் வரும் இதில். காய்ஸ், இப்போது ட்ரோனோட கேமராஸ் எத்தனை இருக்குது, என்னென்ன சென்சார்ஸ் இருக்குது எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ட்ரோனை வந்து ஆன் பண்ணி இது ஒரு ப்ரொப்பலர்ஸ்லாம் ரொட்டேட் பண்ணி நம்ம வந்து இதோட ஸ்பீட் எப்படி இருக்குது நம்ம செக் பண்ணலாம் வாங்க காய்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதோட கண்ட்ரோலர் பாருங்கள். ஸோ கண்ட்ரோலர் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. இதோட ஓப்பனிங் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து மொபைல் ஃபிக்ஸ் பண்ணுற அந்த ஸ்டாண்டு. ஸோ ஸ்டாண்டோட ஓப்பனிங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு வித்தியாசமான மாடலில் இருக்கும். ஸோ அதே மாதிரி பட்டன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் வித்தியாசமாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த நாப் வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். சில தனியாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை அட்டாச் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பேட்டரிஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3 பேட்டரிஸ் நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த 3 பேட்டரிஸ் நம்ம போட்டு இதை நம்ம ஆன் பண்ணலாம். ஜஸ்ட்டு வந்து AA பேட்டரிஸ் தான், 3 பேட்டரிஸ் நம்ம போட்டால் போதும். இதை ஆன் பண்ணிக்கலாம். ஸோ இதை ஆன் பண்ணணும்னா இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் எரியும். ஸோ இதுக்கு இண்டிகேஷன் வந்து எதுக்காகனா ட்ரோன் வந்து ஆன் ஆயிடுச்சு. ஸோ நம்ம கண்ட்ரோலர் ஆன் ஆயிடுச்சுன்னு காட்டுறதுக்காக. எப்பவுமே ஃபஸ்ட்டு வந்து கண்ட்ரோலர் ஆன் பண்ணக்கூடாது. எப்பவுமே ஃபஸ்ட்டுனா ட்ரோன் ஆன் பண்ணிட்டு தான் நீங்கள் கண்ட்ரோலர் ஆன் பண்ணணும். அப்போ தான் கனெக்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் நான் ட்ரோன் ஆன் பண்ணுறேன். ட்ரோன் ஆன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் வந்து செம்மையாக பிளிங்க் ஆகுது. ஸோ இந்த லைட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்ம எஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மொத்த பாடியிலுமே உங்களுக்கு அந்த லைட்டோட எஃபெக்ட் தெரியும். ஓகே காய்ஸ், நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஸோ காய்ஸ், இப்போது டார்க்னஸ், ஃபுல் டார்க்னஸில் நான் உங்களுக்கு இதை ஆன் பண்ணி காட்டுறேன். இதோட பவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கர பவராக இருக்குது. ஸோ இந்த பவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருட்டிலலாம் செம்மையாக யூஸ் ஆகும். ஸோ ட்ரோனோட மொத்த பாடியுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆரஞ்சு கலரில் க்ளோ செம்மையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொத்த பாடியுமே உங்களுக்கு அந்த லுக்கு வந்து செம்மையாக இருக்குது. ஓகே காய்ஸ், இப்போ நான் அப்படியே இதை வந்து ஆன் பண்ண போகிறோம். ஓகே காய்ஸ், இதை ஆன் பண்ணி பார்க்கலாம். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரோன் ஆனில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து கண்ட்ரோலர் ஆன் பண்ணலாம். ஸோ கண்ட்ரோலர் ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா ட்ரோனும் கண்ட்ரோலரும் பேர் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட் நான் கண்ட்ரோலர் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஃபார்வர்ட் பேக்வர்ட் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே லைட் வந்து பிளிங்க் ஆகிற ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா லைட் பிளிங்க் ஆகிற ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரோனை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட் ஒரு வாட்டி இதை ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரோன் வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ப்ரொப்பலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே செம்மையாக ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகிடுது. ஸோ ஒரு வாட்டி ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா ஃபார்வர்ட் ஆகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் வந்து ஒரு லைட் ஆரஞ்சு கலரில் ஒரு லைன் மாதிரி இதில் காட்டுது அந்த சர்க்கிள் ஆகும்போது. ஸோ அது உங்களுக்கு ஸ்லோ ஆகும்போது தெரியும். ஸோ இது ஒரு செம எஃபெக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இப்போது எங்கேயாச்சும் ஃப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது செம்மையாக இருக்கும். ஓகே காய்ஸ், இதை வந்து நம்ம அவுட்டோரில் ஃப்ளை பண்ணி நாங்கள் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறோம்.
இதில் பார்த்தீங்கன்னா அப்டிக்கல் அவாய்டன்ஸ் மோட் இருக்குது. ஸோ இந்த மோடு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டிக்கல் அவாய்டன்ஸ் மோட். ஸோ இது நம்ம ஆன் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்டிக்கல்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அவாய்ட் ஆகும். ஓகே கைஸ், இந்த ட்ரோனோட ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறோம். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மாதிரி நிறைய ட்ரோன்ஸ் வந்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த ட்ரோனோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 3500 rupeesக்கு நாங்கள் ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த ட்ரோன் உங்களுக்கு வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். தேங்க்யூ கைஸ், பை பாய்.